Hello guys, welcome to IN Tamil. So இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா lit photo அப்படின்ற ஒரு ஆப் பத்தி பார்க்க போறோம். So இந்த ஆப்போட மெயின் யூஸ் என்னன்னா நீங்க வந்து ஒரு போட்டோவை கம்ப்ரஸ் பண்ணனும் இல்ல அந்த போட்டோட ஃபார்மேட்டை மாத்தணும் இல்ல ரீசைஸ் பண்ணனும் அப்படினா இந்த ஆப் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். So வெப்சைட் இருந்துச்சுனா நீங்க அதுக்கு தனியா வந்து நெட் ஆன் பண்ணனும் இல்லனா வந்து முதல்ல அப்லோட் பண்ணனும், சிலது வரும் சிலது வராது. So அதுக்கு இந்த ஆப் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். So இதுல வந்து கம்ப்ரஸ், சேஞ்ச் ஃபார்மேட், ரீசைஸ் இருக்கு. So ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்ரஸ் பாப்போம். கம்ப்ரஸ் போயிட்டு உங்களுக்கு என்ன போட்டோ வேணுமோ அந்த போட்டோ கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஃபோட்டோஸும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரெஷன், ஸோ குவாலிட்டி வைஸாக சைஸ் வைஸாக அப்படின்றது குவாலிட்டி வைஸ் சைஸ் வைஸ் அப்படின்றது சேம் தான். எனக்கு வந்து குவாலிட்டி வந்து 80% குறைஞ்சா போடும். அந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது கம்மியாக 500 KBக்கு இருக்கணும் இல்லை லெஸ் தென் இருக்கணும், இல்லை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா டைப் பண்ணுற ஆப்ஷனாக இருக்கும். மெயின்டைன் ரெசல்யூஷன் கொடுத்தீங்கன்னா சேம் ரெசல்யூஷன் இருக்கும், அப்போ குவாலிட்டி வந்து அடி வாங்கும். அண்ட் ஃபைல் ஆப்ஷன் போனீங்கன்னா இங்கே ஒரிஜினல் ஃபைல் டெலிட் பண்ணுற ஆப்ஷன், அதுக்கப்புறமா வந்து ஜேபெக்லேருந்து வேறு ஃபார்மேட்டுக்கு மாற்றணும், பிஎன்ஜியா வெப்பியா அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன்லாம் கொடுத்து ஸ்டார்ட் கம்ப்ரெஸிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம இப்போ ஸ்டார்ட் கொடுவோம். ஸோ முடிஞ்சு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் 92 இருக்குது, இப்போ ஆஃப்டர் 105. ஸோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஃபார்மேட். இது உங்களுக்கே தெரியும், எந்த இமேஜோ அதை கொடுத்துட்டு ஃபார்மேட்டை சேஞ்ச் பண்ணிங்கன்னா அது சேஞ்ச் ஆகிடும். ரெண்டாவது ரீசைஸ், சேம் அதே தான். இந்த ஃபார்மேட் கொடுத்துட்டு நான் இப்போ ஓகே கொடுக்குறேன். இது மெயின்டைன் ஆஸ்பெக்ட் ரேஷியோ கொடுத்தீங்கன்னா உங்களால் ஒரு டைமென்ஷனை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணிடும். ஒன்று வித்தை வந்து ஃபிக்ஸ்டாக வச்சுட்டு ஹைட்டு வந்து அந்த ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி அது மாறிடும். இப்போ சைஸ் ப்ரீசெட்டில் போயிட்டு கஸ்டம் அந்த மாதிரி இருக்குது. இது கொடுத்தீங்கன்னா சப்போஸ் இதுக்கு மாறும். இல்லை எனக்கு வந்து 320 240 வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். மெயின்டைன் ஆஸ்பெக்ட் ரேஷியோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹைட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி அது பண்ணிவிடும். அண்ட் இதிலே வந்து கம்ப்ரஸ் ஆப்ஷன் இருக்குது, ஃபைல் ஆப்ஷன் இருக்குது. நார்மலாக வந்து கம்ப்ரஸ் அண்ட் ஃபைல் ஆப்ஷன் எல்லாத்துலேயுமே இருக்குது. அண்ட் இதில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் ஜூமிங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூம் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, கொஞ்சம் ஜூம் ஆகிடுச்சு. இந்த இமேஜ் வந்து ஜூம்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு இருக்கு இல்லையா, அவ்வளோதான். ஸோ லிட் ப்ரோ ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் வந்து மேலே தான் வரும், இந்த இடத்துல தான், வேறு எங்கேயுமே அவ்வளோ க்ளம்ஸியாக வருது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கும்போது 2-3 ஆப்ஷன் யூஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபுல் ஸ்க்ரீன் ஆட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து லிட் ஃபோட்டோ ஒரு கம்ப்ளீட் க்ளீனான ஒரு ஆப். இன்டர்ஃபேஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு IN Tamil சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தை சந்திக்கிறேன். பாய்.